அடாது பெஞ்ச மலையில் நம்ம சென்னையே ஊட்டி கொடைக்கானல் ரேஞ்சுக்கு மாறிடுச்சுங்க. பைக்கில் ஒரு ரவுண்ட் போகலான்னு ஃபேமிலியோடு நாங்கள் கவுல் பஜார் ரிவருக்கு தாங்க போனோம். அங்கே தண்ணி நிறைய போகுது, நிறைய பேர் ஃபிஷ்ஷிங் பண்ணுறாங்கன்னு சொல்கிறது கேட்டு நாங்கள் போய் ஏமாந்தது தான் மிச்சம். தண்ணி நிறைய தான் போச்சு, ஆனால் ஃபிஷ்ஷிங் யாருமே பண்ணல. சரி வந்தது தான் வந்துட்டோம், அப்படியே நம்ம ரிவரை பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு போனோம். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு டீ ஷாப் வச்சுருக்காங்க. அங்கே இருக்க ஐட்டம்ஸ் எல்லாமே வேறு லெவல் அடிப்பொலி. இந்த சமோசா புணுகுலுன்னு சொல்லிட்டு ஒரு மேட்ரு, அந்த மேட்ருக்காக தாங்க அந்த கடையில் அவ்வளோ கூட்டமே. அவன் அதுக்காக கொடுக்குற அந்த ஸ்பெஷல் சட்னியை அதில் தொட்டு சாப்பிடும்போது அடடட தரமாக இருந்துச்சுங்க. விட்டுட்டு அப்படியே கிளைமேட்டை என்ஜாய் பண்ணிவிட்டு கால் நனைச்சிட்டு ஜாலியாக சில் வெதரை ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம்.